வணக்கம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட உங்கள் சீலிங் ஃபேனில், அதாவது தளத்தில் இருக்க மின்விசிறி மேலே இருக்க அழுக்கை பற்றி பேச போகிறேன். என்னடா தன்னோட சீலிங் ஃபேனை காமிச்சு, அதுவும் அழுக்காக காமிச்சு வீடியோ எடுக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. நாளைக்கு இதை துடைச்சிருவேன். ஆனால் இதுவே வெள்ளை கலராக ஃபேனாக இருக்கிறதுனால தான் இது தெரியுது. நிறைய பேர் வீட்டில் ப்ரௌன் கலர் தான் ஃபேன் இருக்கும். இவ்வளோண்டு அழுக்கு இருந்தால் தெரியவே தெரியாது. இது எதுக்காக இதை பற்றி போடுறேன்னா, நிறைய பேருக்கு காலையில் எழுந்தோடனே பயங்கரமாக தும்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு வந்த பிறகு தான் நான் ஏன்னு ஆராய்ச்சி பண்ணேன். அப்போ இது இந்த இந்த சீலிங் ஃபேனில் இவ்வளோண்டு அழுக்கு இருக்கிறத தொடச்சா அந்த தும்மல் நின்றுடுது. எனக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. ஆனால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி லைட்டாக இருக்கும்போதே உங்களுக்கு கலர் ப்ரௌன் கலர் இருந்தால் உங்களுக்கு தெரியாது ஃபேனில் இருக்கிறது ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி ஃபேன் துடைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த காலையில் தும்மல் பிரச்சனை குறையலாம். வணக்கம்.